செஞ்சேன். சளி, இருமல், மூக்கடைப்பு இது எல்லாத்துக்கும் நல்ல மருந்து இது. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பால் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பால் வேணுமோ எடுத்துக்கோங்க. இது வந்து மஞ்சள் தூளும் சுக்குத்தூளும் கலந்த பவுடர் இது. அது ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பால் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது காயறதுக்கு முன்னாடியே போட்டுக்கணும். இது வந்து மிளகும் சீரகமும் சேர்ந்து பொடிச்ச பவுடர். அது ஒரு 1/2 டீஸ்பூன். அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து சிம்மிலேயே ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது. இது நல்லா சிம்மிலேயே நல்லா காய்ஞ்சு பால் நல்லா சுண்டிடணும். அதாவது கொஞ்சம் முக்கால்வாசி வந்துடணும். இந்த பாலை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இதெல்லாம் எல்லாமே கண்ட்ரோலாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.